निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம ஹரே Hare ராம Rama, ராம Rama ராம Rama, ஹரே ஹரே Hare Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Krishna கிருஷ்ண Krishna, கிருஷ்ணா Hare ஹரே Hare, ஹரே Hare ஹரே Rama, ராம Hare ஹரே Rama, ராம Rama Rama, राम Hare राम हरे Hare. हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। Jaya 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 Sri Jaya Sri Chaitanya Jaya Chaitanya Jaya Nityananda, Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jaya Jaya Advaita Jaya Chandra Chandra Jaya Jaya Gaura Gaura Bhakta Bhakta Vrinda, Vrinda, जय जय श्री चैतन्य जय नित्यानंद। Jaya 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 Chandra Sri Chandra Chaitanya Jaya Jaya Nityananda, Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jaya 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 Advaita Chandra Chandra Jaya Jaya Gaura Gaura Bhakta Bhakta Vrinda. Vrinda. ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். நம்ம நித்யானந்தை பத்தி பேசலாம். ஹரே கிருஷ்ணா. ஒரே செகண்ட். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நித்யானந்தாவோட அப்பியரன்ஸ் டே. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே. ஸோ யார் நித்யானந்தா, இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்றது ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்களுக்கு தெரியும். பட் ஆனாலும் நான் ரிப்பீட் பண்றேன். ஸோ நித்யானந்தான்றவர் நம்மளோட கிருஷ்ணர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். நித்யானந்தாவும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். என்னடா ஒரே ஒரு ஹெட் தானே இருக்கணும், எப்படி ரெண்டு பேரை சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ கிருஷ்ணாவோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் தான் பலராம். ஸோ பலராமும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் தான். இவங்களுக்கு ரெண்டே ரெண்டு வித்தியாசங்கள் தான் இருக்கு. ஒண்ணு கலர். கிருஷ்ணருக்கும் பலராமுக்கும் அந்த கலர். கிருஷ்ணர் பியூட்டிஃபுல் கிளவுட் ஷியாம சுந்தர கலர். இவரும் அதாவது நல்லா வந்த கிளவுட், மழை வரத்துக்கு முன்னாடி அந்த அந்த ப்ளூயிஷ் டிஞ்ச் தான் கிருஷ்ணருக்கு. இவர் அந்த நியூலி பிளாசம் கிளவுட் சொல்லுவாங்க. மேகங்கள், புதுசா வர மேகங்கள் வெள்ளையா இருக்கும். அந்த மாதிரி வெள்ளையா அந்த சந்த அவ்வளோ அழகான ஒரு கலர், ரைட்? சந்தமாமா கலர்ல அப்படின்ற மாதிரி நித்யானந்தா பிரபுவோட கலர். ஸோ என்னடா அப்படின்னா, இவரும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட், இவரும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். ஏன்னா கிருஷ்ணருக்கு இருக்கிற எல்லா ஆப்புலன்சஸும், எல்லா குவாலிட்டிஸும், எல்லா குணங்களும் எல்லாமே இருக்கு நித்யானந்தாக்கு. அவருக்கு இருக்கிற எல்லா பவரும் இவருக்கும் இருக்கு. பலராம்க்கு அதே டிட்டோ, ரைட்? அப்ப என்ன வித்தியாசம்னா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் என்றவர் கிருஷ்ணா, பலராம் என்றவர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் சர்வேட்டர் காட். அதாவது ரிசீவ் பண்ற பாவத்துல கிருஷ்ணர் இருக்காது, கொடுக்கிற பாவத்துல நம்ம பலராம் இருக்காரு. சோ பலராமுக்கும் நித்யானந்தாக்கும் என்ன கனெக்ஷன்னா, நித்யானந்தாவும் பலராமும் வெவ்வேறு இல்லை, இவர் ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். சோ பலராம் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன். பலராம் ஓட மாடர்ன் வெர்ஷன், நம்ம கலியுகத்துக்கோசரம் வந்தவர் தான் நித்யானந்தா. சோ இப்போ இவங்க மூணு பேரை பத்தி பேச போறோம். சோ பேசிக்லி என்ன நம்ம கத்துக்கணும்னா, நம்ம எல்லாரும் ஜீவாத்மா. ஆனா நம்மளோட பலராம் டெஃபினெட்லி விஷ்ணு தத்வா. ஆனா அவர் நம்மளுக்கு ஆதி குருவா எப்படி சேவை செய்யணும், சேவகன் பாவத்தை நம்மளுக்கு கொடுக்குறாரு. அதனால இவரோட ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம மூணு யுகத்திலையும் இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்றத பார்த்தோம். ஸோ நம்மளோட பலராம் ஃபர்ஸ்ட் வந்தாரு இல்லையா, துவாபர யுகத்துல அவர் என்னவா வந்தாரு? பலராமா வந்தாரு. ஸோ ஒரு அண்ணா. அண்ட் பலராமோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கிருஷ்ணரோட 5 ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு இல்லையா, 5 ரசங்கள். அந்த ஒரு ஒரு ரசத்தையும் அவர் சர்வ் பண்ணாரு. ஸோ சாந்த ரசா அப்படின்னா எல்லாமே, அதாவது அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், தெய்வீக உலகமும் சரி பௌதிக உலகங்களும் படைச்சவர் அவர் தான். ஸோ எல்லாமே படைக்கிறாரு. அண்ட் கிருஷ்ணருக்கு காலில் போடுற கொலுசு, காலில் போடுற செருப்புல இருந்து, என்னடா செருப்பு போடுவாருன்னா எப்பாவது போட்டாலும் அந்த செருப்பா அவர் இருப்பாரு. கழுத்துல போடுற நகையில இருந்து, அவர் சுத்தி படுக்கிற படைக்கையில இருந்து எல்லாமே அவர் தான். ஸோ விஷ்ணுவா இருக்கிறச்சே அனந்த சேஷாவா படுக்கிறதுக்கு அவர் ஸ்தானம் கொடுத்தாரு. அந்த பெட்னா இப்ப நிறைய பெட் இருக்கு இல்லையா, இப்போ வாட்டர் பெட் வந்திருக்கு, ஏர் பெட். அந்த எல்லா பெட்டை விடையும் சூப்பர் பெட்டா அது. உங்களுக்கு தெரியாது இல்லையா, எனக்கும் தெரியாது. எப்போ நம்ம அங்க போறோமோ அப்போ விஷ்ணுவை போய் மீட் பண்றச்சே நம்ம மேல ஏறிதான் போகணும் அனந்த சேஷர் பிடிச்சிட்டு. அப்போ பிடிக்கிறச்சே அவர் எவ்வளவு சாஃப்டா இருப்பாருன்றதை அப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம கேட்டு ஸ்ரவணத்துல என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்க எல்லாம் இப்ப நான் எங்கெல்லாம் கூட்டிட்டு போறேனோ என்னோட சேர்ந்து பயணத்துல வாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்தோம், அனந்த சேஷாவோட பெட் அவ்வளோ சாஃப்டா இருக்கும்ன்ற இமேஜினேஷன் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம பரலோகம், அதாவது வைகுண்டம். மாதாஜி எங்கெல்லாம் வைகுண்டம் வரமாட்டோம், கோலோகம் தானா? கோலோகமும் வைகுண்டத்துல இருக்கிற ஹையஸ்ட் பிளானட்.
அதனால எப்பாவது கிருஷ்ணர் கிட்ட கேட்ட ஒரு லுக் பாக்குறதுக்கு நம்ம சைட் சீயிங் வருவோம் இல்லையா, அப்போ ஒரு சான்ஸ் கிடைக்கச்சு நம்ம மேல ஏறி பார்க்கச்சு நம்மளுக்கு அந்த அனந்த சேஷரோட வடிவம் தெரியும். இப்போ அடுத்தது என்னன்னா, பலராமனாம்னா என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னா, நிறைய விஷயத்தையும் பலராம் வந்து சாக்கியபா ஃப்ரெண்டா அவர் ஆடுவாரு, கிண்டல் அடிப்பாரு, மேல சவாரி செய்வாரு, எல்லாமே செய்வாரு. மோஸ்ட்லி இவருக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்காரு, விரோதின்றதுக்கு இல்ல, இவரோட பாவத்தை ஏத்துறதுக்கு. கிருஷ்ணரே சேவை பாவம் எவ்வளவு கிரேட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவர் சைத்தன்யாவா வர்றாரு. அப்பனா சேவகனோட சந்தோஷம் வாங்குறதை விட கொடுக்கறவங்களுக்கு ஜாஸ்தி. பௌதிகத்துல நம்மளுக்கு தெரியாது, வந்தாதான் நமக்கு சந்தோஷம், கொடுத்தா என்ன சந்தோஷம்ன்றது நம்ம அங்க போனாதான் தெரியும். இது ரெண்டாவது பாவம். சரி, கோபமா அப்படின்னா ரொம்ப கிருஷ்ணர் கிட்ட கோவத்தை பார்க்க மாட்டோம். ஆனா பலராம் பார்த்தோம்னா அவ்வளவுதான். சோ அந்த கோவத்துக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னா, சாக்கியபாவ சொன்னேன். ஆனா தாசியபாவ் எப்படின்னா, என்ன மாதாஜி தாசியபாவை விட்டீங்களே, மெயின் ஆச்சு அனுமான் ராமருக்கு இருக்கிற மாதிரி கிரேட் இல்லையானா, அதே பலராமும் பண்றாரு. எப்பெல்லாம் கிருஷ்ணருக்கு டயர்டோ அப்பெல்லாம் கால் பிடிச்சி வைக்கிறாரு. எல்லா விதத்தையுமே தாசியபாவ் பண்றாரு. அவர் தூங்கணும்னா அவருக்கு படுக்கையா, அவர் சாப்பிடணும்னா அந்த உணவா, அவர் வந்து ஜோக் பண்ணணும்னா அவருக்கு கம்பெனியனா, எல்லாமே பண்றதால அவர் வந்து சூப்பர் சூப்பர் கிரேட் ஆறாரு. சோ நெக்ஸ்ட் பாவம் என்னன்னா வாத்சல்ய பாவம். வாத்சல்ய பாவமா அவர் திட்டமும் ஆரம்பிக்கிறார். கிருஷ்ணா தப்பு, திருடக்கூடாது, உடைக்க கூடாது, நீ இந்த மாதிரி சேட்டை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பலராம் பாவத்துல பண்றாரு இல்லையா. நாலாவது பாவம் வாத்சல்ய பாவம். ராதாராணியின் தங்கையா அனகமஞ்சரியா எடுத்துட்டு ரொம்ப ரொம்ப கியூட்டா அந்த ராசா டான்ஸ்லயும் பார்ட்டிசிபேட் பண்றாரு. சோ 5 பாவத்துல சர்வ் பண்ற ஒருத்தர் தான் இருக்காரு, அது வந்து வெறும் நம்ம பலராம் தான். அந்த பலராம் ஓட கோவம் நம்ம பார்த்திருக்கோம். அவருக்கு கீழே இருக்கிற, அவர் காப்பாத்தணும்னு நினைக்கிற ஒரு, இப்ப வந்து விருந்தாவனுக்கு அவர் திரும்ப போவார். கிளம்பி போன அப்புறம் குருக்ஷேத்திர வாரெல்லாம் ஆயிட்டு அவர் விருந்தாவன் விசிட் பண்றச்சே, அவர் பெண்களோட இருக்கச்சே அந்த துஜா அப்படின்ற ஒரு குரங்கு அவர் ரொம்ப கிண்டல் பண்றச்சே, அவர் ரொம்ப சட்டை பண்ண மாட்டாரு. ஆனா அந்த பெண்கள் எல்லாம் பார்த்து கிண்டல் பண்ண உடனே அவரால் தாங்கவே முடியாது. அவரோட கோவம் அப்ப பார்த்தோம். யமுனாவை வா ஆனா அவ கேட்க மாட்டான்னு உடனே அப்பவும் அவர் கோவத்தை பார்த்தோம். நிறைய விஷயத்துல நம்ம பார்த்திருக்கோம். சோ இவர் வந்து பிரின்சிபல்ஸ் ஆஃப் ரிலீஜன், தர்மத்தை காக்கிறவர். அதனால்தான் அவர் கையில பிளவு இருக்கும். பாத்தீங்கன்னா புல் எப்படி கோவிந்தா கிருஷ்ணருக்கு பிடிக்குமோ, இவருக்கு வந்து நம்ம சொல்ற அந்த புல்ன்றனாலதான், அதாவது நம்ம பால் கொடுக்கிறவர் அம்மா ஸ்தானம் கவர்ன்வார், அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவர் இவர். ஏன்னா அந்த புல் வந்து என்ன பண்ணும், வயல்ல போய் எல்லாம் பண்ணிட்டு நம்மளுக்கு சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணோம் இல்லையா, அதை ஹெல்ப் பண்றவர் இவர். அதனால அவர் கையில வந்து எப்பவுமே என்ன வச்சிருப்பாரு, கிளப்ன்றது விடுங்க, பட் அந்த பிளவ்ன்றதையும் வச்சிருப்பாரு. அடுத்தது என்ன பண்றாரு அப்படின்றத பார்க்கலாம். சோ இவர் வந்து எவ்வளவு கருணையனா ஆப்போசிட்டும். ராசா டான்ஸ்ல ஒரே டைம் நிறைய வில்லேஜ், அவங்க இருக்கிற விருந்தாவன் உண்டி இல்லாம சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் அவர் மேனேஜ் பண்றாரு. சரி, எப்படின்னா பெண்கள் அழுறச்சு சடனா அவரோட பாவமும் மாறும். குழந்தை பாவத்துல அவர் வந்து வாத்சல்ய பாவம் எடுத்து அந்த குழந்தைகளா இருக்கிற அந்த பெண்கள் கிட்ட சாஃப்டா நடந்துப்பாரு. அதே மாதிரி சண்டை போடணும், எப்படியாவது குதிச்சிடணும், கிருஷ்ணரை காப்பாத்துறதுன்னு தைரியமா போறச்சே அவர் சக்தியோட நிறுத்துவாரு. அம்மாக்கள் கிட்டயும் நல்லா இருந்தாங்க, அப்பாக்கள் கிட்டயும் குஞ்சியே இருந்தார். குழந்தைங்க அழுதாலும் அவங்கள சுதாரிச்சார். ஒரே டைம் இத்தனை பேரையும் சமாளிச்சார். அவரோட பாவம் என்னன்னா எல்லாரையுமே வந்து கிருஷ்ணர் கிட்ட போய் சேவரதா, சேவை எப்படி செய்யணும் அப்படின்னு. அதோட நிறுத்தினாரா, சேவையும் வாங்கிக்கிட்டாரு. கிருஷ்ணரும் அவர் காலை பிடிச்சு விடுவார். ஏன்னா கிருஷ்ணரும் ஈக்குவல் காம்படிஷன் ரெண்டு பேருக்கும், யாரு ஜாஸ்தி பண்ணுவாங்கன்னு. அதுல கான்ஸ்டன்டா தோத்துறது கிருஷ்ணரா தான் இருக்கும். ஏன்னா சேவை செய்யற நம்ம எல்லாம் பீட் பண்றச்சே கிருஷ்ணருக்கு எப்படிதான் நம்மள பீட் பண்ணணும்னு தெரியாது. சோ இவர் தான் ஆதிகுரு. நம்ம இனிஷியேட் ஆனாலும் ஆனாலும் இல்ல, நம்மளுக்கு சிக்ஷா குரு, இன்ஸ்ட்ரக்டிங் இனிஷியேட்டிங், ரெண்டு குருக்களை அனுப்பி வைக்கிறதும் பலராம் தான். அதுக்கு அவர் ஒண்ணுதான் எக்ஸ்பெக்ட் பண்றாரு, என்ன, தத்ர லௌல்யம், அதாவது ரொம்ப ஆசை கிருஷ்ணர் மேல இருந்தா பலராமும் நம்மளுக்கு பிளாட் ஆயிடுவார். சோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விஷ்ணு தூதர்களும் இவரோட இன்சார்ஜ் தான், யார் வரணும் யார் பிக்கப் பண்ணணும்ன்றது. அப்கோர்ஸ் அவர் டெடிகேட் பண்ணார். இந்த பௌதிக உலகமும் அவரோட இன்சார்ஜ். எப்படின்னா மகாவிஷ்ணுவா வர்றாரு, மகாவிஷ்ணு மூலமா இருந்து அவர் ஃபர்ஸ்டா நிறைய அண்டங்களை படிச்சு நம்ம கர்ப்போதக சாயி விஷ்ணுவா ஒரு அண்டத்துக்குள்ள ஏறி அவரோட வயிறுல இருந்து வர்றவர் தான் பிரம்மா. சோ பிரம்மாவை படிச்சவரும் அவர் தான். நெக்ஸ்ட் பிரம்மால இருந்து வந்த சிவனை படிச்சதும் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்தது அல்டிமேட்லி நம்ம பலராம் தான். ஒருத்தர் மனசுக்குள்ளேயும் அவர் வந்து என்னவா இருக்காரு, க்ஷீரோதக சாயி விஷ்ணுவா எடுக்கிறார். சோ இந்த எல்லாமே அவர் மேனேஜ் பண்றார். இது ஒரு சைட் பலராம். சரி, லக்ஷ்மணன் என்னவா அப்படின்னா, லக்ஷ்மணன் நம்ம துவாபர யுகால நம்ம பலராம பார்த்தோம். நம்மளோட ராமர் இருந்த யுகம்
ரைட்? அப்படி அந்த டைம்ல வந்து என்ன யாரா இருந்தாரு திரேத யுகாலானா லக்ஷ்மணனா வர்றாரு. லக்ஷ்மணனோட சரி ஒரு கதையை பார்க்கலாம். லக்ஷ்மணனோட இவரோட கோவத்தை பார்த்தோம், சூர்பனகை மூலமா லக்ஷ்மணனோட கோவத்தையும் பார்த்தோம். அவர் கோவத்துல பண்ணாரா? இல்ல. அவர் மூக்க கடற்கு பண்ணாரு அப்படின்னா என்ன? அவர் மூக்கு காது நிறைய சொன்னாரு. ஆனா மூக்கை ஏன் கட் பண்ணாரு அப்படின்னா இவரு கோவர்ல சென்சஸோட டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றாரு. ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்த வேண்டியது உங்களோட அந்த நம்ம சொல்றோம் இல்லையா இந்திரியங்கள் தான். அந்த இந்திரியங்கள் வேலை செய்யறதாலதான் நம்மளுக்கு என்ன ஆகுது, நம்மளால நம்ம மனசுக்குள்ள போயிட்டு அந்த இந்திரியங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும். மனசு எப்பவுமே மோட் ஆஃப் குட்னஸ் சத்துவகுணத்துலதான் இருக்கும். செய்யணுமா செய்யாத, டு டூ நாட் டு டூ அவ்வளவுதான், ரைட்? சங்கல்ப் விகல்ப் அவ்வளவுதான். ஆனா புத்தி இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணும், பண்ணணுமா வேணுமான்ற டிசிஷன் எடுக்கும். இந்த ரெண்டுக்கு ஃபர்ஸ்ட் அட்ராக்ஷன் வந்து இந்த இந்திரியங்கள். அதனால அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு. அது தவிர லக்ஷ்மணனும் கோவத்துல இல்ல. இப்போ ஒரு சின்ன கதை லக்ஷ்மணனை பத்தி சொல்றேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான், ராமாயணத்துல இருந்த கதை. என்னடா கதை அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ராமரை வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, நீ பொய்யே ஆகணும், நீ வந்து வனத்துக்கு போகணும் அப்படின்னு. அங்க இருந்து கதையை ஆரம்பிக்கிறேன். ராமர் நேரா சீத்தை கிட்ட போயிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி சீத்தை வந்து கிளம்புறாங்க. நீ எங்கம்மா கிளம்புற அப்படின்னா, நானும் உங்களோட வருவேன் அப்படின்னு. அது ஒரு பெரிய ஆர்குமெண்ட் அவங்களுக்குள்ள நடக்குது. சீதை சில கேள்விகள் கேட்கறச்சு. அப்ப ராமர் சொல்வாரு, நான் உன்னை கூட்டிட்டு போறதுக்கு இல்ல, நீங்க இல்லைன்னா என்னோட அம்மா அப்பா பரதன் சத்ருகன் இவங்களெல்லாம் யார் பாத்துப்பாங்க, நீ பாத்துக்கிட்டு தானே ஆகணும், நீ இப்படி வந்துட்டனா யார் கவனிப்பாங்க, இது தப்பு இல்லையான்றச்சு சீத்தை தன்னோட தர்மங்கள் எல்லாம் சொல்லி தான் ஏன் வரணும் அப்படின்றத சொல்லி ராமரை கன்வின்ஸ் ஆவார். அடுத்தது ராமர் வந்து லக்ஷ்மணன் கிட்ட போய் சொல்றாரு. லக்ஷ்மணன் கிட்ட போயிட்டு அவர் சொல்வாரு, லக்ஷ்மணா சொல்லுங்கண்ணா, நான் கிளம்பிட்டேன், நான் ரெடியா இருக்கேன் கிளம்புறதுக்கு. ராமர் சொல்றாரு, ஐயோ நான் உன்னை கூப்பிடவே இல்லை, நீ வந்து நீ வர வேண்டாம், நீ வரக்கூடாது. ஏன்னா எந்த சாஸ்திரத்திலுமே வந்து தம்பி வந்து அண்ணனோட கஷ்டப்படணும்ன்றது இல்ல, அண்ணன் பேச்சை கேட்கணும்ன்றது இருக்கே தவிர அண்ணனுக்கு ஒரு இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருந்தா தம்பியும் ஏத்துக்கணும்ன்றது சாஸ்திரப்படி இல்ல அப்படின்னு சொல்றாரு. தர்மப்படியும் இல்ல, அதனால நீ ஃபாலோ பண்ண வேண்டாம் அப்படின்னு. லக்ஷ்மணன் சொல்றாரு, என்ன அண்ணா இப்படி நீங்க மாத்தி பேசுறீங்க, இப்பதான் நான் வரணும்னு நீங்க சொன்னீங்க, அதுக்குள்ள நான் வர வேண்டாம் அப்படின்றீங்களே அப்படி. ராமருக்கு செம்ம கன்ஃபியூஷன். என்னடா நம்ம இப்போ தானே லக்ஷ்மணன் ரூமையே என்டர் பண்றோம், இப்பதான் பேசிக்கிட்டே இருக்கோம், அதுக்குள்ள லக்ஷ்மணன் என்ன இப்படி நீ வாக்கு கொடுத்த நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலா இருக்கேன், நீ மனசுல அப்படின்றது பக்கத்துல வைப்பேன். ஏன்னா நான் மனசுக்குள்ள நினைச்சது வேணா லக்ஷ்மணன் புரியலாம், ஆனா நான் வாக்கே கொடுத்துட்டேன், நீ வாயால சொல்லிட்ட அப்படின்றது, நான் எங்க வாக்கு கொடுத்தேன், நான் எங்க லக்ஷ்மணனை பார்த்தேன்னு ஒரே கன்ஃபியூஷன். இவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் எங்கடா இப்ப தானே உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு. என்கிட்ட பேசினா என்ன, என்கிட்ட வாக்கு கொடுத்தேன்னு நான் சொல்லலையே, நீங்க எல்லார்கிட்டயுமே வாக்கு கொடுத்துட்டீங்களே இந்த மாதிரி நான் வரேன்னு, இப்ப எப்படி நீங்க பின்வாங்கலாம், இப்ப எப்படி நானும் பின்வாங்குவேன், நான் வந்தே ஆகும். ராமருக்கு ஒரே கன்ஃபியூஷன். என்னடா நம்ம வந்து எங்கேயுமே பேசலையே, எப்படி இவர் இப்படி சொல்றாருன்னா, அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க என்ன சொன்னீங்க சீத்தை கிட்ட, கிளியரா என்ன பேசுனீங்க, சீதா நீங்க இருக்கணும். ஆனா ஆமா நான் சொன்னேன், ஆனா தர்மபத்தினியா அவ வர்றது வந்து அவளோட டியூட்டி, அதனால அவ சொன்ன உடனே என்னால நோ சொல்ல முடியல, ஆனா உன்னோட டியூட்டி இது இல்ல, அதனால நோ சொல்ற ஹக்கும் எனக்கு இருக்கு, உனக்கு அட்வைஸ் பண்ற ரைட்டும் எனக்கு இருக்கு. லக்ஷ்மணன் சொல்றாரு, கரெக்ட், ஆனா நீங்க தான் வாக்கு கொடுத்துட்டீங்களே நான் வரேன்னு, அதுக்கப்புறம் நான் எப்படி உங்க வாக்க மீறது, நான் உங்களோட வரணும்ன்ற என்னோட ஆசையை விடுங்க, நான் உங்க கூட வரணும் வந்துதான் ஆகணும்ன்றது என்னோட தர்மம், நான் எடுத்துக்கிட்ட தர்மத்தையும் விடுங்க, ஆனா நீங்க கொடுத்த வாக்கை நான் எப்படி காப்பாத்தாம இருக்க முடியுமா. ராமர் புரியவே இல்லை, எப்படா நம்ம இந்த மாதிரி எல்லாம் வாக்கு கொடுத்தோன்றே சொல்றாரு, ஐயோ அப்பா கூட அந்த மாதிரி வாக்கு கொடுக்கல, அப்பா கொடுக்கட்டா என்ன நீங்க கொடுத்தீங்களே அப்படின்னு. ராமர் செம கன்ஃபியூஷன், எனக்கும் கன்ஃபியூஷன் உங்களுக்கும் கன்ஃபியூஷன் இல்லையா. சோ இந்த வாக்கு என்னடா அப்படின்னா, சீத்தை கிட்ட அவர் சொல்றாராம், நீ இங்க இருக்கணும், நீ வந்து அம்மா அப்பாவை பாத்துக்கணும், அது ஒன்றும் இல்லாம பரதனையும் சத்ருகனையும் பாத்துக்கணும் என் தம்பிகள் அப்படின்றுச்சு. லக்ஷ்மணன் அப்படின்னு உங்க பேர்ல வாயில வரல, அப்பனா நீங்க தெரியாம சீதைக்கோ தெரிஞ்சு சீதைக்கோ வாக்குல என்ன சொல்லியிருக்கீங்க, லக்ஷ்மணன் என்னோடு வருவான், அதனால நீ இந்த பரதனையும் சத்ருகனையும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதனால நீங்க வாக்கு கொடுத்திருக்கீங்க, தெரிஞ்சு கொடுத்தாலும் தெரியாம கொடுத்தாலும் வாக்குதான், மனசுக்குள்ள இருக்கிறதா வெளியில வரும். சோ நீங்க சொன்னதால. அப்போ ராமர் நினைக்கிறார், நம்ம நினைக்கிற மாதிரி பக்கத்து பக்கத்து ரூமே எப்படிடா நம்ம ஒட்டு கேட்கறாங்கன்னு நினைக்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, சீதையின் பேலஸ் ரைட் அரண்மனை எங்கேயோ ஒரு மூலையில இருக்கு, நம்ம லக்ஷ்மணனோட அரண்மனை ஒரு மூலையில இருக்கு. எப்படிடானா ஞாபகம் வச்சுக்கணும், அனந்த சேஷ் தான் நம்மளோட லக்ஷ்மணன், காது ரொம்ப பவர்ஃபுல், எங்க நடந்தாலும் காதுல கேட்கும், மனசுல இருக்கிறது கேட்கறதும் இல்ல வாயில சொன்னாலே.
அப்ப ராமர் நினைக்கிறார், நம்ம மனசுல நினைச்சாதான் லக்ஷ்மணனுக்கு கேட்கும்னு இல்ல, மனசுல நினைச்சாலும் நினைக்காலும் வாயில சொன்னாலும் கேட்கும் அப்படின்னு ராமர் சிரிக்கிறார். இதுக்கு மேல ஆர்குமெண்டே இல்ல. அந்த லெவலுக்கு ஆதி குருவாச்சே, புத்திசாலி பலராம், புத்திசாலியானவர் லக்ஷ்மணன். இந்த 2 பாவத்துல இவரோட பாவமும் கோவத்துல பார்த்தோம், இதுலயும் பார்த்தோம். அவர் வந்து அவர் ஒண்ணு, இவர் 3வது நித்யானந்தா. என்னடா அப்படின்னா அவதூதா. அவதூதா அப்படின்னா என்னன்னா ஒரு முட்டாள் பாவம். முட்டாள் பாவம்னா முட்டாளானா இல்ல, குழந்தை பாவம். குழந்தைய முட்டாள்னு சொல்லுவோமா? புத்திசாலி குழந்தையா இருந்தாலும் அதோட வெகுளித்தனம் இருக்கும். அவர் தான் நித்யானந்தா. இப்போ லக்ஷ்மணன் என்னடானா ராமர் பின்னாடியே போவாரு சேவைக்கு. சோ அவர் காலெல்லாம் ரத்தமா வருமா, காலையில எல்லாம் அவர் அப்படி பண்ணி பண்ணி அவங்களோட பாதையை சுத்தம் பண்ணுவாரு. ராத்திரியில அவங்க தூங்கறச்சே அவருக்கு காப்பாரு. அப்படி கம்ப்ளீட்டா இருக்காரு. நித்யானந்தா என்ன பண்றாரு அப்படின்னா 12 வருஷங்கள் சைத்தன்யா மகாபிரபு பிறக்கிறதுக்கு முன்னாடி 12 வருஷங்களா வந்துடுறாரு. வந்து ஏக சக்ரா என்ற ஊர்ல இருக்காரு. நான் போனதுல மாயாப்பூர் போறச்சே நெக்ஸ்ட் டைம் போனோம், பக்கத்துலதான் இருக்கான். அவர் பிறந்த அந்த ஊர்லயே எல்லாருக்குமே அவ்வளவு பிடிக்கும். சோ அங்க என்ன ஆகுது அப்படின்னா அவங்க அம்மா அப்பா பத்மாவதி அம்மா இவர் அவ்வளோ ஒரு குஷியில இருக்கறச்சே எல்லார்கிட்டயும் டிராமா போடுவார். என்ன டிராமானா லக்ஷ்மணனா ஒரு டிராமா அவங்க ஸ்டேஜ்ல பர்ஃபார்ம் பண்ணுவாரு, ராமரா பண்ணுவாரு. அப்புறம் நிறைய சஞ்சீவினி மழையெல்லாம் டிராமா பண்றச்சே அவர் மயங்கி விழுந்தா எந்திரிக்க கூட முடியாது அவரால், ஏன்னா அந்த பாவத்துல இறங்கிடுவாரு. சரி, அடுத்தது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப குஷியா என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு எல்லா ரோல்ஸும் எடுப்பாரு. பல்ராம் வந்து கோபிகளை எப்படி சமாளிச்சாரு, கிருஷ்ணர் கிட்ட எப்படி ஐடியா கொடுக்குறாரு. உங்களுக்கு எல்லாம் ஒரே சந்தேகம், எப்படி உனக்கு இவ்வளவு தெரிஞ்சிருக்கு, குருக்குள்ள படிச்சது கூட கொஞ்சம், இது எப்படி உனக்கு தெரியுதுன்னா, என்ன பேசுற, நான் தான் அது, நான் தான் லக்ஷ்மணன், நான் தான். அதாவது நித்யானந்தா எப்பவுமே உண்மையை சொல்வாரு, ஆனா யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா குழந்தை உண்மையா சொன்னாலும் நம்ம சொல்லுவோம் பேச்சுல குழந்தை உண்மைதான் சொல்லணும், ஆனாலும் குழந்தை மேல சந்தேகப்படும். அதே மாதிரி நித்யானந்தா மேல யாருமே நம்பிக்கைன்னா நம்பினாங்க, அவர் ஏதோ சொல்றாருன்னு. இது வந்து என்னன்னா யோகமாயா, அவ்வளவு பவர் இருந்தாலும் அவருக்கு அவளோட பவர் அவ்வளோன்றது இவங்களுக்கு தெரியாது. சோ அப்படி செல்லமா வளர்த்த பையனை ஒரு சன்னியாசி வந்து தாரம் வார்த்தி கொடுக்கறச்சே அவங்க அப்பா அவ்வளவு வருத்தத்தோட மொத்தமே வருத்தப்படுத்தாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா எல்லாரும் வந்து அவர் அப்பா கிட்ட கேட்டாங்களாம், எப்படி நீ உயிரோட இருக்க அவர் போயிட்ட அப்புறம் அப்படின்னோடனே, தசரதர் பாத்தீங்களா ராமர் போனோடனே இறந்துட்டாருன்னா, ராமர் ஒரு தடவை தான் இறந்தாரு, நான் டெய்லி இறந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாங்களாம். அந்த லெவலுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப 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 மனது இலகினவர். சோ அவர் நித்யானந்தா ஊரெல்லாம் போனார் நடந்து. நம்மளோட எங்க கன்னியாகுமரியில இருந்து ஹிமாலய மலம், ரைட், பண்டரிப்பூர்ல இருந்து பூரி ஜெகநாத், ஒரு மூலையில இருந்து ஒரு மூலை அவர் போயிட்டு ஃபுல்லா கத்துக்கிட்டு வெயிட் பண்றாரு. யாருக்கு? சைத்தன்யாக்கு. 12 வருஷத்திலேயே சைத்தன்யா பிறந்துட்டாரே, எதுக்கு அவ்வளவு வருஷம் வெயிட் பண்ணாருன்னா, சைத்தன்யா பிறந்தது அவருக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, எப்போ அவர் ஹரிநாம் சங்கீர்த்தன் பண்றாரோ அப்போ அந்த இடத்துக்கு போகணும்ன்றதால நந்தா என்றவர், நந்தனா அவர் வீட்டுல போய் தங்குறாரு. எப்போ அவர் சங்கீர்த்தன் மூட்ல இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அவர் கிளம்பிட்டார். கிளம்பி பாக்கறதும் போறாரு, அதுக்கு முன்னாடியும் போறாரு. சைத்தன்யா குழந்தையா இருக்கச்சே இவரால தாங்க முடியாதே, பாக்கணுமே, இவர் பாம்பு வடிவத்துல போய் அந்த குழந்தையோட விளையாடுறாரு. அவர் நித்யானந்தான் நம்மளுக்கு தெரியும், அவங்க அம்மா வீட்டுல அப்பாவுக்கு தெரியுமா, பயந்து அப்பப்பா பாம்புன்னு சொல்ல போய் அவர் மறைஞ்சிடுறாரு. எப்பவுமே என்ன மாதாஜி எப்படி பாம்பு அனந்த சேஷா வருவாரு, அப்படியெல்லாம் நாட் அலௌடே அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் வருவாரு, அவரோட இஷ்டம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அனந்த சேஷ் ரூபம் கிருஷ்ணர் பொறக்கச்சே கூட எடுக்கிறார், ஞாபகம் இருக்கா? வசுதேவர் கிருஷ்ணரை தூக்கிட்டு போறச்சே அவர் அந்த பாவத்துல எடுப்பார். நம்ம கிருஷ்ண பலராம ஸ்டாப் பண்ண முடியாது, அவர் எந்த யுகத்துல வேணும்னா வருவாங்க. ஒரு தடவை சைத்தன்யா நித்யானந்தா ஓட சாப்பாடு சாப்பிடுறச்சே கூட வராங்க. அது என்னன்றது இந்த சொல்லி முடிச்சுட்டு வரேன், மீட்டிங் தானே இம்பார்ட்டன்ட். இப்போ என்னன்னா சைத்தன்யா சொல்றாரு, அவர் வந்த உடனே சைத்தன்யாக்கு அப்படியே ஆண்டனா மாதிரி ஏறிச்சு, வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான டிவோட்டிய தேடுங்கன்னு சொல்ல போய் இந்த ஊரு நாடு எல்லாம் தேடுறாங்க. தேடினாலும் அவங்களுக்கு கிடைக்கல, ஏன்னா டிவோட்டி ஃபார்ம்லயே இவர் இல்லையே. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி சைத்தன்யாவை கூட்டிட்டு போறாரு. சைத்தன்யா ஜொலிக்கிறாரு, நித்யானந்தா பயங்கரமான ஜொலி, அப்படியே ஒரு 1000 சந்தமாமாக்கள் இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் கட்டி பிடிக்க போய் எல்லாரும் அழுக போய் அவ்வளோ ஒரு பயங்கரமான மீட்டிங் ஸ்பாட் ஆச்சு. சோ அந்த இடம் நித்யானந்தா கிராமமாவே ஆயிடுச்சு பேரு. அந்த லெவலுக்கு கிரேட்டா இருக்கிறவங்க இவங்க 2 பேரும் ரோட்ல போனா எல்லாருக்கும் கன்ஃபியூஷன், அண்ணன் தம்பியா, அப்பா மகனா, இல்ல ட்வின்ஸான்னு. இல்ல இவங்க யாரோ 2 தேவர்கள் வாக்கிங் போறாங்க அப்படின்னு.
அந்த லெவலுக்கு நித்யானந்தாவுக்கு ரொம்ப நைஸ் பாவம். தமிழ்ல ஒரு ப்ராபர்ப் இருக்கு, புகழ்வது போல் இகழ்வது, இகழ்வது போல் புகழ்வது. இப்போ என்னன்னா, இகழ்வது போல் புகழ்வதாலதான் நித்யானந்தாவை பண்ண முடியும். ஏன்னா இந்த பாவத்தை புரிஞ்சுக்கிட்டு ஸ்ரீவத்சாச்சாரியா வீட்லயே வச்சுக்கிட்டாரு குழந்தை மாதிரி. இவர் என்ன காஸ்ட்னு தெரியாது, நம்மளுக்கு தெரியும் பிராமணர், அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது, ஏன்னா அவர் சொன்னது இல்ல. சோ சைத்தன்ய மகாபிரபு நோண்டுவாரு, அவனை போய் வச்சுக்கிறியே உனக்கு பேரெல்லாம், ஏன்னா சின்ன வயசு, உனக்கும் உன் மனைவியும் எல்லாரும் தப்பா பேசுவாங்களே அப்படின்னா, தப்பா பேசி என்னை ஒதுக்கி வச்சாலும் நான் நித்யானந்தாவை விட்டு வெளியே நான் அலோவ் பண்ண மாட்டேன். அம்மா பாப்பா அவர் மனைவி கிட்ட அவ்வளவு செல்லமா இருப்பாரு அவர். ஏன்னா அவ்வளவு ஒரு பாசம், எல்லாமே அவர் பண்ணுவார். அதாவது குழந்தை மாதிரி பாலும் அவங்க கிட்ட இருந்தா வாங்கி சாப்பிடுவாரு. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு நாள் பூஜை சாமான எல்லாம் காக்கா தூக்கிட்டு போயிடும். அப்ப அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்படுறச்சு, அம்மா நீங்க எல்லாம் வரி பண்ணிக்காங்க, காக்கா தானே கூப்பிட்டா வந்துடுது அப்படின்னு. இவங்க எல்லாரும் என்னடா இது இப்படி பேசுறாங்க, காக்கா காக்கா வந்து கொடுத்துட்டு, பாவம் அவங்க அழுறாங்கல்ல, காக்கா வந்து கொடுத்துரும். இவங்களுக்கு புரியவே புரியாது, ஒரு சைடுல அவதூதா மாதிரி. சரின்னு இவங்க எல்லாம் குடிகார பசங்க எல்லாம், அந்த நம்ம சொல்றோம் இல்லையா லிக்கர் ஷாப், பாரு, சாராய கடை போக முடியாது அப்படின்னா சைத்தன்யா சொல்றாரு, நித்யானந்தா அங்க போயிட்டு கூப்பிட்டுட்டு வந்துடுறேன், அதுல உள்ள போயிட்டு எல்லாரும் வாங்க வாங்க ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொல்லுங்க, எல்லாரும் போயிட்டு வெளில வருவாரு. ஒரு லெவல்லையும் அவர் அஃபெக்ட் ஆகவே ஆகாது. இதெல்லாம் பேசிட்டு இருக்கச்சே ஹரிதாஸ் தாக்கூர் என்ன ஸ்பெஷாலிட்டி, ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஒரு மூலையில உட்காந்து ஜபம் பண்றதா அவரோட ஸ்பெஷாலிட்டி. அவர் ஒரு ப்ராப்பர் சன்னியாசி. இவரும் காம்பினேஷன்ல சைத்தன்யா மகாபிரபு போடுவார். எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா, ஆப்போசிட் அட்ராக்ட்ன்ற மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாரு சைத்தன்யா மகாபிரபு, நீ ஊர் ஊரா போய் வீடு வீடா போய் நாம சங்கீர்த்தனை பிரபலம் பண்ணணும். நித்யானந்தா பிரபு ஒரே குஷி, சரி ஓகே போலாம் அப்படின்னு. அத்வைத ஆச்சாரியம் போயிட்டு வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. ஹரிதாஸ் தாக்கூர் போறாரு. போற இடத்துல எல்லாம் ஹரிதாஸ் தாக்கூருக்கு பிபி தான் ஏறுது. என்னன்னா, போற இடத்துல எல்லாம் பம்பு இழுக்கிறதே இவர் வேலை, எது பண்ணாலும் இவருக்கு டென்ஷன். தண்ணியில குதிக்கிறாரு, குதிச்சு என்ன பண்றாரு, என்னெல்லாம் பண்றாருன்றத நம்ம அப்புறம் சொல்லலாம். அத்வைத ஆச்சாரிய கிட்ட போய் ஃபர்ஸ்ட் எல்லாரும் சொல்றச்சு ஸ்ரீவத்ச ஆச்சாரிய சொல்வாரு, என்னதான் பண்ணனா, இந்த ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட ஒரே பிரச்சனை அப்படின்னு இவர் ஸ்ரீவத்சா பிரபு கிட்ட சொல்றாரு. என்ன பிரச்சனை, நான் தண்ணியில போய் ஆடினாலும் இவர் திட்டுறாரு. யாரோ பாவம் பொண்ணுங்க வந்தா அவங்க கிட்ட நல்லா பேசி நல்லா இருக்கீங்களான்னு அவங்க குஷி பண்ணாலும் இவர் திட்டுறாரு. சரி பசங்க, சின்ன பசங்களை கண்டிச்சு தப்பு பண்றச்சு அதுவும் இவர் திட்டுறாரு. நாம சங்கீர்த்தன் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் இவர் திட்டுறாரு. ஹரிதாஸ் தாக்கூர் எல்லாத்துக்குமே என்னைய திட்டுறாரு அப்படின்னு. ஸ்ரீவத்சாச்சாரிய கன்ஃபியூஷன், என்னடா இது இருக்கிறதுலே சாது அப்படின்னு. அத்வைத ஆச்சாரியா கிட்ட ஹரிதாஸ் தாக்கூர் கம்ப்ளைண்ட் பண்றாரு, அப்பா நித்யானந்தா பிரபு வச்சுட்டு போவே முடியாது, பைத்தியக்காரனோட போவே கூடாதுன்றதா ஒரு மாரல் அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா, இவர் சொல்றாரு தண்ணி கிட்ட போறாரு, தண்ணியில நான் போய் ஆடுறேன் அப்படின்னு. சரி நான் வெயிட் பண்றேன்னா, தண்ணியில ஆடிட்டு வர்றதில்ல, இவர் கையை எடுத்துன்னு போய் விடுறாரு, எங்க அந்த முதல்ல வாயில, குரோக்கடைல் வாயில விடுறாரு. அதோட என்னமோ ஒரு பூனையோட தோகையை வச்சு விளையாடுற மாதிரி அதோட தோகையை வச்சு விளையாடுறாரு. இங்க நித்யானந்தா வான்னு நான் கத்துறேன், காதுலயே போட்டுக்கல. சரிதான், இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, சமத்தாரு, இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க், ஒரு வயசாயிடுச்சுன்னா நீ கண்டிக்கணும் அப்படின்னா குச்சி எடுத்துட்டு பசங்களை போய் அடிக்கிறாரு. கேட்டா நீங்க தானே கண்டிக்கணும்னு சொல்றீங்கன்னு. அப்புறமா அவங்க அப்பா அம்மா இவர் ஒளிஞ்சு போயிடுறாரு. அவங்க அப்பா அம்மா யார் கண்டிச்சதுங்களே நீங்களான்னு சொல்லிட்டு அந்த திட்டையும் நான் வாங்குறேன். சரி ஓகேடா இதெல்லாம் ஆச்சு, ஏதோ போனா போட்டோம், நான் கம்முன்னு இருக்கேன், எனக்கு பிரச்சனையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு வாடா, திட்டவும் வேண்டாம் கண்டிக்கவும் வேண்டாம், முடிஞ்சா நல்லா பேசி இல்லைன்னா கம்முன்னு இரு அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அதான் நித்யானந்தா சொல்றாரு, திட்டினாலும் இவர் சொல்றாரு நான் கம்முன்னு இருந்தாலும் பிரச்சனை, பொறுமையா பேசினா இவரும் பேசுறாரு. அத்வைத ஆச்சாரியா கேட்கிறாரு, என்னதான் அவர் பேசினாருன்னா, பெண்ணுங்கள் வந்தாரு, வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாம அவர் சொன்னாரு இந்த மாதிரி, சிரிச்சுட்டே ஃபர்ஸ்ட் ஸ்மைல் பண்ணாரு. அந்த பெண்ணு ஸ்மைல் பண்ணோன்னே, நீ எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ ரொம்ப அழகா இருக்க, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. சோ நானும் அத்வைத ஆச்சாரியானாரு, அது என்ன நித்யானந்தா சன்னியாசி இல்லையே, அவர் கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னா இவர் சொல்றாரு, அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு என்ன ப்ராப்ளம், அப்போ உனக்கு என்னடா ப்ராப்ளம்னா, இதே டைலாக் எல்லா பொண்ணுகிட்டயும் இவர் அடிக்கிறார். எனக்கு என்னன்னா, அவங்க எல்லாம் போய் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி கல்யாணத்துக்கு வராங்க, சிலர் சண்டை போடுறதுக்கு வராங்க, நித்யானந்தாவை கட்டி வைங்கன்னு சொல்லி வராங்க, நான் எப்படிதான் ஹேண்டில் பண்றதுன்னு அத்வைத ஆச்சாரிய செம்ம சிரிப்பு. நம்மளும் சிரிக்கிறோம் இல்லையா. ஆமா, நித்யானந்தா பிரபு ஏன் அப்படி பண்றாரு, பொண்ணு விஷயத்துல அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, இல்ல, அவரு கேட்கிறாரு ஹரிதாஸ் தாக்கூர், அத்வைத ஆச்சாரியா கேட்கிறாரு, கேட்க வேண்டியதானே, கேட்டனே, யார்தான் பிடிச்சிருக்குன்னா எல்லாரையும் பிடிச்சிருக்கு அப்படின்னு. எல்லாரையும் பிடிச்சிருக்கா, அப்ப எல்லார் கூட நீ இருக்க போறியானா, ஆமா நான் ஆல்ரெடி எல்லார் கூட தான் இருக்கேன், எல்லார் மனசையும் நான் இடம் பிடிச்சிட்டேன் அப்படின்னு.
பொய் சொல்றாரா? இல்ல. பரமாத்மாவா மனசுக்குள்ள இருக்காரு. அவர் உண்மையாதான் பேசுறாரு. அவர் பேசுற பேச்ச புரிஞ்சுக்கிற பாவம் நம்மளுக்கு இல்ல. ஒரு குழந்தை பேசுறச்ச நம்மளுக்கு புரியாது. அவங்க அம்மாக்கு தான் அந்த பாவம் புரியும். ரைட்? அதே மாதிரி நித்யானந்தா பாவம் சைத்தன்யாக்கு தான் புரிஞ்சுச்சு. கொஞ்சம் சுத்தி இருக்கிற ஸ்ரீவத்சா இவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுச்சு தவிர நம்மளுக்கு புரியாது. ஏன்னா நம்ம நிறைய போனோம் இல்லையா? அதனாலதான் ஆச்சாரிய சொல்றதை வச்சு அவங்க சொல்றத நம்ம டிரான்ஸ்லேஷன் கத்துக்கணும்ன்றது. போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பரம்பரையில இருந்து சொல்றதா புரியும். இல்லைன்னா நம்மளும் இவரை தப்பா அனுப்போம். இவர் சொல்றாரு எல்லாருமே அழகுன்னு. அழகா இல்லாதவங்களும் அவருக்கு ஏன் அழகா தெரியுது? அவங்களோட மனசை பாக்குறாரு. பெண்களுக்கு அது புரிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க எல்லாருமே டிவோட்டி பாவம். அவங்க என்ன நினைக்கிறாருன்னா, ஓ இவ்ளோ, ஏன்னா அவங்க எல்லா மன வருத்தத்துல இருக்காங்க. அழகா நம்ம இல்லையே, நம்மள ஒருத்தனாவது பார்த்து நம்மள பழகுவாங்களான்னா, அவ்வளோ அழகா இருக்கிற நித்யானந்தா, அவ்வளோ வடிவம், அவ்வளோ பிராட் ஷோல்டர்ஸ், கை அவ்வளோ அவ்வளோ அழகு, கலர் அவ்வளோ, கண்ணெல்லாம் பெருசு, அவ்வளோ கியூட்டா இருக்கிற ஒரு நித்யானந்தா பார்த்து ஐ லவ் யூ அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு என்ன ஆவா? பிளாட் தானே ஆவா? கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசை கூட இல்ல. அவங்க மனசுல என்னன்னா என்னையும் ஒருத்தர் விரும்புறாங்கன்னு. இது அந்த பெண்கள் கொண்டு இல்ல, நம்ம எல்லாருக்குமே. இந்த வயசுல இருக்கலாம், பெரிய வயசுல இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், வயதானவங்களா இருக்கலாம், அழகு குறைஞ்சிருக்கலாம், அழகு நிமிர்ந்திருக்கலாம், பௌதிக. ஆனா யாரா இருந்தாலும், எந்த ஏஜ்ல இருந்தாலும், எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் ஐ லவ் யூ சொல்றதுக்கு சைத்தன்யா பிரபு சன்னியாசி. ஆனா நித்யானந்த பிரபு ரெடியா இருக்காரு ஐ லவ் யூ சொல்றது. அப்படி ஐ லவ் யூ அவர் யாருக்கு சொல்வாரு அப்படின்னா, கிருஷ்ணர் மேல ஆசை, சைத்தன்யா மேல மரியாதை இருக்கிறவங்க 2 பேருக்குமே அவர் சொல்வார். அவர் எல்லாம் என்ன கேட்கிறாரு? ஐ லவ் யூ சொல்றேன், ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டியா? கிருஷ்ண கிருஷ்ணா அவரோட லாங்குவேஜ். கிருஷ்ண கிருஷ்ணா சொல்லிட்டியா அப்படின்னு வரும். கிருஷ்ண கிருஷ்ணா சொன்ன உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். பாத்தீங்களா, குவாலிஃபைடுங்க அப்படின்னு. ஜெகாய் மகாய பாக்குறாங்க. அப்படியே யூ டர்ன் எடுத்துட்டு வரலாம் அப்படின்றச்சே அடிச்சுக்கிறாங்க. ஒரே கும்பல். என்னடான்னா, அவர் வந்து பிராமின் ஃபேமிலியில பிறந்தும் அவர் வந்து எல்லா மோசங்களும் பண்ணியிருக்காரு. என்ன மோசம் நான் சொல்லவே வேணாம், உங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த லிஸ்ட். தண்ணியை அடி குடிக்கிறதுல இருந்து திருடுறதுல இருந்தும், பெண்கள் சகவாசம், எல்லாமே அடிக்கிறது எல்லாமே. பார்த்தோன்னே ஹரிதாஸ் தாக்கூர் டென்ஷன் ஆயிடுறாரு. ஓடி வந்துட்டு சொல்றாரு நல்லாவே இல்லைன்னு. சைத்தன்யா அப்புறம் அப்பவுமே சுதர்ஷன் எடுக்கச்சு நித்யானந்தர் சொல்றாரு, இதெல்லாம் எடுக்கக்கூடாது, உன்னோட ரோல் இது இல்ல, விட்டுரு அப்படின்னு. அத்வைத ஆச்சாரியா சொல்றாரு சரி விட்டுருங்க அப்படின்னா, இவர் சொல்றாரு ஐயோ அது இல்ல, எனக்கு வந்து எக்கச்சக்க அடியெல்லாம் வாங்கியிருக்கோம் இல்லையா? நான் உங்களுக்கு தெரியும்ல, நிறைய மார்க்கெட் பிளேஸ்ல அடி வாங்கினாரு நம்ம ஹரிதாஸ் தாக்கூர் அந்த ராஜா கம்ப்ளைண்ட்னாலன்னு. இவர் என்ன சொல்றாருன்னா, ஆனா நித்யானந்தா வந்து அப்ப கூட எனக்கு பயம் இல்ல. ஆனா நித்யானந்தாவோட கூட போனானா எனக்கு அவ்வளவு பயமா இருக்கேன்னா, அப்போ எனக்கு உயிர் பயம் இல்ல. ஆனா நித்யானந்தா போட்டா எல்லாமே பயம். மனிதர்களை பார்த்தா பயம், யார் என்ன மிருகங்களை பார்த்தா பயம், எல்லாமே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா, இவன் சரியான பைத்தியம். பைத்தியத்தை வச்சு என்ன பண்றது அப்படின்னா, அத்வைத ஆச்சாரியா சொல்றாரு, பைத்தியம் பைத்தியத்தோட தான் சேரும். ராகம் ராகத்தோட சேரதால நீயும் கிருஷ்ணர் பைத்தியம், அவரும் ஒரு கிருஷ்ணர் பைத்தியம், கரெக்டா தான் இருக்கு மேட்ச் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். ஏன்னா அவங்களோட கான்வர்சேஷன் அவங்களுக்கு தான் அண்ட் கூட இருக்கிற டிவோட்டிஸ்க்கு தான் புரியும். ஏன்னா அது ரொம்ப ஹை பாவம். சரின்னு சொல்லிட்டு மகாய், ஜெகாய் மகாய் 2 பேரையும் தெரியும். அதுல மகாய் ரொம்ப மோசம். மகாய் மறுபடியும் ஹரே கிருஷ்ணா சொல்லுங்கன்னு 2வது தடவை சொன்னோடனே அதை எடுத்து அடிச்சிடுறாரு. அடிச்சு ஒரே ரத்தமா வருது. அப்போ இவர் சொல்றாரு சரி சரி என் ரத்தம்லாம் விடுங்க, இந்த வழியை விட நீ கிருஷ்ணர் பேர் சொல்லாத வழி உனக்கும் அதிகம் எனக்கும் அதிகம். மறுபடியும் அடிக்க போறச்சே ஜெகா என்றாரு, இவ்வளவு கருணை, சிரிச்சுட்டு எவனாவது சொல்லுவானா? யாரா இருந்தாலும் இந்த வில்லேஜ்ல நம்மள உதைக்கிறான், இவன் ஒண்டிதான் சிரிச்சுட்டு சொல்றான், இது எவ்வளவு நல்லது அப்படின்னு சொன்ன உடனே இந்த இது தெரிய போய் சைத்தன்யா வந்து தாங்க முடியல. அப்போ என்னென்னமோ பண்றாரு நித்தாய், காலையே மூடுறாரு நம்ம நித்யானந்தா பிரபு. வந்து சொல்றாரு என்னோட பக்தி உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கொடுத்துடு, என்னோட பக்தி என்னோட கிரெடிட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துடு. அப்புறம் பாக்குறாரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகல. ஜெகாய் தான் என்ன காப்பாத்தினாரு அப்படின்றாரு. அப்படியா உன்னை காப்பாத்தினாரா? என்ன பண்ணாருன்னா என்ன காப்பாத்தினாரு அவ்வளவுதான் அப்படின்னோடனே ஜெகாய்க்கு உடனே அவர் பக்தி கொடுக்குறாரு. மகா என்றாரு, ஐயோ நீ அவன் கொண்டு கொடுத்திய, எனக்கும் கொடுக்கணும், எங்க போனாலும் எங்க 2 பேருக்கும் ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னோடனே நீ வந்து பேசாத, என்னோட டிவோட்டி, அதாவது எனக்கு ஒரு அசிங்கம்னா தாங்குவார் அவர், ஆனா டிவோட்டி தாங்க மாட்டாரு. நித்யானந்தா எப்படி உடனே சொன்ன உடனே அவர் எவ்வளவு கெஞ்சி கூத்தாடி ஒன்னோடனே நீ அவர் காலில் போய் விழுந்து சரணம். நித்யானந்த காலம் விழுந்தோடனே அவர் சொல்றாரு மறுபடியும் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு, டீச்சர் மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு மன்னிச்சு விடுறாரு. இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. என்னன்னா அவரோட டார்கெட் இருக்கிறதுலயே மோசமான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆயிட்டா என்ன சொல்லுவாங்க, இந்த டீச்சர் கிரேட் பா, டியூஷன் மாஸ்டர் இந்த ஸ்டூடெண்ட்டே பாஸ் பண்ண வச்சாரு. இப்போ அந்த ஸ்டூடெண்ட் 100 மார்க் என்ன அந்த டீச்சர் காலையே வந்து ஃபுல் யூனிவர்சிட்டி வந்துடும். அந்த மாதிரி தான் நித்யானந்தா டார்கெட். இவர் காலையே இவங்களே மாறினா என்ன சொல்லுவாங்க, அந்த உலகமே மாறிடும் அப்படின்னு. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதனாலதான் நித்யானந்தா அவர் கொடுக்குறாரு அந்த இது.
மறுபடியும் இங்கேயும் அவர் வாத்சல்ய பாவம் எடுப்பாரு. எப்படின்னா, ஒரு பிராமணர் வீட்டுல 2 பேரும் போவாங்க, சைத்தன்யாவும் நித்யானந்தாவும். அவங்க வந்து அவருக்கு எப்படி கொடுக்கணும் தெரியாது. அவர் வந்து என்னன்னா, அங்க வந்து சோமரசம் மாதிரி ஒரு ரசத்தை கொடுப்பாரு. நம்மளுக்கு தெரியும் அது ஜூஸ் இல்ல, சாரம் இல்ல, அதுவும் சாராயம். அது சைத்தன்யாக்கு தெரியாது. அவர் குடிக்க போறச்சே இவர் வந்து குடிக்காத, உனக்கு தெரியாது அப்படின்ற பாவம் எடுப்பாரு. எனக்கு என்ன தெரியாது, நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், நீ கம்முன்னு இரு, குடிக்க கூடாது அப்படின்னு ஆர்டர் போடுவாரு. அந்த ஆர்டரையும் சைத்தன்யா கேட்பாரு. அப்போ அந்த வாத்சல்ய ரசம் அப்படியே நிறைய ரசங்கள்ல அவர் சர்வ் பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஹரிதாஸ் தாக்கூர் சொல்றாரு, ஏன்டா இப்படி பண்ற, பைத்தியக்கார மாதிரி ஏன் இப்படி பண்றேன்னா, நானா பைத்தியக்காரன்? ஆமா, என்னையும் ஓட வைக்கிற இந்த மாதிரி என்னன்னா, நான் இல்ல, அங்க ராஜா மாதிரி உட்காந்து நீ இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு ரூல் போடுறான் பாரு சைத்தன்யா, ஒன்னா போய் கேட்கணும். நீ அங்க உட்காந்து இந்த வீட்டுக்கு போய் ஹரிநாம் சொல்ல, அந்த வீட்டுக்கு போய் ஹரிநாம் சொல்றவங்க போய் கேட்கணும். நான் ஏதோ சும்மா போய் ஹரிநாம் சொல்லுன்னு சொல்றேன், என்ன போய் திட்டுறியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிண்டலா மறுபடியும் சைத்தன்யாவும் போயிடுறாரு. எல்லாரும் கிண்டல் கிறுக்கல பேசுறாங்களே தவிர பாவம் எல்லாருமே கிரேட், இவர் ராஜா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் புகழ்ந்து, ஹரிநாம் தான் அவர் சொல்றது அவர் ஆசை, அதனால நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னா தாசிய பாவத்தையும் காட்டுறாரு. எல்லா பாவத்தையும் காட்டுறவரு என்ன அப்படின்னா, பேர் என்ன, நல்லதெல்லாம் பண்றவங்களுக்கு கெட்ட பேரு அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாரும் அவதூதா அப்படின்றாங்க. அவதூதா அப்படின்னா என்னன்றது தெரியும், அதாவது ஒரு எதுவுமே கேட்க முடியாது. எல்லாரும் திட்டுவாங்க, சீ இவன் யாருன்னே தெரியாது, சரியான அவதூதா, இவன் கூட போய் உட்காந்தா என்ன அப்படின்னு கிண்டலா பேசினாலும் சரி, நிஜமா சொன்னாலும் சரி, எதுவுமே தப்பா எடுத்துக்க மாட்டாரு. அவ்வளோ கிரேட் அவரு. சரி இவ்வளோ திட்டுறாங்களே அப்படி என்னவுனே, ஏன்டா முதல்ல கிட்ட எல்லாம் போய் சைத்தன்யாவை தான் கூப்பிட்டுட்டு வருவாங்க. திட்டுன்னு சைத்தன்யா திட்டோன்னு வந்தோடனே அவ்வளோ அழுறாங்க. எல்லாரும் கூப்பிட்டு கேட்பாங்க, ஏன்டா அழுற, ஏன்டா அழுற, சைத்தன்யா தானே திட்டினாரு எல்லாம் அப்படி. யார் திட்டினாலும் என்ன, எனக்கு அழுகையா வருது, தப்பு திட்டக்கூடாது அப்படின்னு. ஏன்டா இப்படி அழுற அப்படின்னு அட்வைஸ் பண்ண அவர் சொல்றாரு. பாவம் அந்த முதல்ல எவ்வளவுதான் திட்டு விழும், திட்டு வாங்கும் அப்படின்றது. அப்போ இவ்வளவு நேரம் நீ அழுதது வந்து முதலைய சைத்தன்யா திட்டினாரு அப்படின்னு தானே அழுற அப்படின்னா, ஆமா முதலையதான் திட்டுறாரு, திட்டக்கூடாது இல்ல, பாவம் இல்ல அந்த முதல்ல எவ்வளவு ஃபீல் பண்ணி அழும் அப்படின்றது. அப்ப நித்யானந்தா பிரபு அவ்வளவு நேரம் அழுதது அந்த முதலை கோசம். அப்ப அவரோட கருணை என்னன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இவங்க எல்லாம் வந்து சைத்தன்யா திட்டினா என்னன்னா, சைத்தன்யா முதலே திட்டினா என்னன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு முதல்ல பாவம் அப்படின்றாரு. ஒரு முதலைக்கே அவ்வளவு பாவம் பாக்குறவர் எவ்வளவு கிரேட் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பலராம், அதாவது சர்வசா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன சொல்றாரு, இதயத்துல இருந்து அட்வைஸ் பண்றாரு கிருஷ்ணர் சொல்றாரு, சர்வதர்மாம் பரித்தியாக மாமேகம் சரணம் ரஜாஹாம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிக்ஷாமி மா சுச்ச. இது சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ராமரா வரச்சே லக்ஷ்மணரா வரச்சே நீ தப்பு பண்ணனா முக்கே உதைப்பேன் அப்படின்றாரு அட்வைஸ். பலராமா இருக்கச்சே சரிமா நீ அட்வைஸ் பண்ணு, நான் மனசுக்குள்ள பரமாத்மாவா இருக்கிற கிருஷ்ணர் மூலமா நான் பரமாத்மா வடிவம் எடுத்து என்ன சர்வசச்சாகம் ஹிருதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போவனம்ஷ வேதேஷ சர்வேர் அகமேவ வேதோ வேதாந்த வேத வித்தேவகம் அப்படின்னு விதின் பரமாத்மாவை விதவுட் தத்வித்தி பிரணி பிரார்த்தேன பிரணி பிரஸ்னேன சேவையா உபதிருஷந்தே தே ஞானம் ஞானினஸ் தத்துவ தர்ஷனக குருவா அட்வைஸ் பண்ணி காப்பாத்துறாரு பலராம் பாவத்துல. நித்யானந்தா அதாவது என்ன, ஃபர்ஸ்ட் வந்து அப்பா நீ படிக்கணும்னு அட்வைஸ் பண்றாரு நம்ம லக்ஷ்மணன் புக்கெல்லாம் கொடுத்து. பலராமா இருக்கச்சே என்ன, அப்பா உனக்கு கொஸ்டின்ஸ் லீக் பண்ணிட்டு இருக்கேன், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் படி அப்படின்றாரு. நித்யானந்தா என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்லு, நானே ஜன்னல் வழியா வரேன், நீ டோர் கூட திறக்க வேணாம், சைடு திறந்தா போறோம், வந்து உனக்கு எக்ஸாமே எழுதி வச்சு ஃபுல் மார்க்ஸ் கொடுத்துடுறேன் அப்படின்றாரு. சோ நம்ம எல்லாம் கலியுகத்துல இருக்கோம், அந்த இதெல்லாம் டிஃபிகல்ட்டா இருந்தா இது சிம்பிளா ப்ராசஸ் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே சொன்ன உடனே நித்யானந்தா பிரபு வந்து அப்படின்னு வந்துடுவாராம். கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னே அவர் வந்து டபக்குன்னு வந்து உட்காந்துடுவார். நான் பாத்துக்கிறேன், ஐயோ பயங்கரமான டிவோட்டின் ரெக்கமெண்டேஷன் ஆரம்பிச்சுடுவார். அதனாலதான் பதித்த பாவனாவை லிபரேட் பண்ற கிரேட்டஸ்ட் சோல் நித்யானந்தா. சோ இந்த மாதிரி 3 பாவத்துல பார்த்து இவங்களை நம்ம விடவே கூடாது. ஏன்னா இவங்கதான் ரொம்ப ரொம்ப இது. சோ இந்த 3 கேட்டகரியில என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இவர் வந்து செப்பரேட்டிஸ்ட் பலராம், ஏன்னா அவர் கொஞ்சம் வேறுபட்டு சொன்னார், ரைட். அவர் வந்து ஆதிகுருவா இருந்து அனர்த்தங்கள் எல்லாம் தீர்த்தாங்க. அடுத்த பாவம் வந்து ராமரா இருக்கச்சே என்ன ஆகுது, அவர் ரொம்ப லாயல், எதுவா இருந்தாலும் கேட்பாரு. சுக்ரீவர் வந்து கோவத்துல அவரை பனிஷ் பண்ணணும் என்றாலும் அவர் கோபம் அங்க தெரிய வந்துச்சு. ஆனா சீதாமா வந்து ஜீவ தத்துவா இல்ல, சக்தி தத்துவா தான். ஆனா சீதாமா ஜீவ தத்துவாவா இருந்து நம்ம என்ன பண்ணணும்ன்றச்சே, தப்பு பண்றச்சே லக்ஷ்மண ரேகா இருக்கு, நம்மள சுத்தி ஒருத்தரும் லக்ஷ்மண ரேகா கிராஸ் பண்ணோம்னா என்ன பிரச்சனை வரும்ன்றது சீதாமா வாழ்ந்து காட்டினாங்க. எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னா கிட்டேயே போக முடியாது, எக்ஸ்ட்ரீமா இருக்கிறவர். அதே மாதிரி விளையாடவும் விட மாட்டார். ராமச்சந்திரா கான் என்றவர் நித்யானந்தா ஒரு வேஸ்ட்ன்னு சொல்லி அவரை கிளம்பு அப்படின்னு சொல்ல உடனே நிறைய பிரச்சனைகள் அவருக்கு வந்துச்சு.
அந்த கதை சொன்னலாம் முடியாது. ஆனா அவர் என்ன, அவர் தான் மீட்டிங் சைத்தன்யாவோட சேர்த்து வைக்கிறதுக்கு அவர் இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இவங்க 3 பேரோட சூப்பர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி. அதனால இன்னைக்கு எப்பவுமே நம்மளுக்கு என்ன, எக்ஸாம் எழுதுறதே பயம். ஆனா அந்த எக்ஸாம்ல இருக்கிறதுலயே ரொம்ப ஈஸியா நம்ம கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரே ஒரு பாவம் என்ன, நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சாதான். சோ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. பலராம் என்ன உதவி என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்றது, கோபத்தில் யாரெல்லாம் மேல வந்துச்சு, எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, ஆதி குருவா அவர் என்னெல்லாம் பண்றாருன்றதுதான் இந்த 3 பிக்சர். இப்படி எல்லாம் இருந்து எல்லா விதத்திலையும் சர்வ் பண்றவர் அனந்த சேஷாவா எப்பவுமே இருக்காரு. சோ நம்ம படுத்திருக்கோம், நம்மள சுத்தி இருக்கிற ஒண்ணுமே ஞாபகம் வச்சுக்கணும். இது கிருஷ்ணரை ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா அந்த சுத்தி இருக்கிற ஒண்ணுலயும் கிருஷ்ணருக்கோசரம் அரேஞ்ச் பண்ணவர் இவர். அவர்கிட்ட இருந்து சேவகனா நம்ம சேவா பாவத்தை எடுக்கணும். அவரை கும்பிட்டு அந்த சேவை பாவத்தை கொடுக்கறபடி சொல்லணும். ஏன்னா கிருஷ்ணருக்கு பக்தி கொடுப்பாரு, பிரேமை கொடுப்பாரு. ஆனா நம்மளுக்கு அந்த பிரேமையை அடையறதுக்கு என்ன வேணும், சேவை வேணும். எப்படி பண்ணணும் சேவை, கிருஷ்ணர் எனக்கே அது தெரியாம தாப்பா முழிக்கிறேன், அதனாலதான் நான் சைத்தன்யாவை வரேன் கிருஷ்ணருக்கு சேவை பண்ண அப்படின்னு சொல்லிடா ஃபர்ஸ்ட் விடிவாக்கமா பலராம் என்ற சுப்ரீம் பர்சனாலிட்டி காட் ஹெட், சர்வேட்டர் காட் ஹெட்டா வர்றாரு. அதை ஃபாலோ பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம்ப்பா, நம்மளுக்கு முடியாதுப்பா, புரிஞ்சுக்கோ நான் கலியுகத்துல இருக்கேன், நான் சத்தியயுகத்திலயா இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நித்யானந்தா பிரபு, எனக்கு புரிஞ்சிச்சு, நான் வரேன், உனக்கு என்ன வேணும், ஒரு ஒரு லூஸ் மாதிரி ஒரு அவதூதா வேணும், ஒரு குழந்தை மாதிரி புரியாது அப்படின்னு சொல்லி நீ எஸ்கேப் ஆறதுக்கு ஒரு ரூட் வேணும், நான் இருக்கேன், எல்லாம் நீ சொல்ல வேண்டியது கிருஷ்ண கிருஷ்ணா, ஒரு தடவை சொன்னேன்னா சூப்பரா உனக்கு நான் எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அவரோட பெருமை, பெருந்தன்மை. இப்போ இதையும் நான் யூஸ் பண்ணல அப்படின்னா அவர் என்னதான் பண்ணுவாரு, பாவம் இல்ல அவரு, பாவமா இல்லையா, பாவம் தானே. சோ அவர் பாவம் இல்ல, நம்ம தான் பாவம். நம்மள மாதிரி பாவப்பட்டவங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிற விதத்துல பார்த்தோம்னா அவரும் பாவம். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் என்னன்னா, நம்ம எப்படி இருந்தாலும் அவரோட லெவலுக்கு போகணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம பார்த்த அந்த ஸ்லோகம் நித்யானந்தாவை பத்தி 12 நேம்ஸ் ஆஃப் நித்யானந்தா நம்ம மறக்கவே கூடாது. 12 நேம்ஸ் ஆஃப் நித்யானந்தா அட்லீஸ்ட் இன்னைக்காவது நம்ம பாடணும் அப்படின்றதா என்னோட குறிக்கோள். அதனால எல்லாருமே 12 நேம்ஸ் ஆஃப் நித்யானந்தா எடுத்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்க பாட ட்ரை பண்ணுங்க, இல்ல பேசாவது சொல்லுங்க, இல்ல அட்லீஸ்ட் படிச்சிருங்க. சோ என்ன அப்படின்னா நான் ஒரு தடவை பாடுறேன். ஹரே கிருஷ்ணா. நித்யானந்த அவதுதே தூர் வசுதா பிராணவல்லபா ஜானவி ஜீவிதாபதே கிருஷ்ண பிரேம பிரத பிரபு பத்மாவதி சுத ஸ்ரீமான் சச்சிநந்தன பூர்வஜா பாவோன்மகே ஜெகத்ராத ரக்த கௌர கலேவரஹ. ஹரே கிருஷ்ணா. சோ பாவோன் மதனா பைத்தியகாரத்தனமான பாவம் என்னன்னா அந்த பாவம் நம்மளுக்கு இல்லையே என்ற தத்வ லௌல்யம் பேராசை தான் நம்மளுக்கு வரணும். அந்த பேராசையில நம்ம அப்ரோச் பண்ணனா கச்சிதமா ஷுவரா நம்மளுக்கு நித்யானந்தா பிரபு கிருஷ்ணரை கொடுப்பாரு. ஸ்பெஷல் பிளேஸும் கொடுக்காரு கோலோகம் பிருந்தாவன்ல. சோ நம்மளுக்கு கோலோகம் பிருந்தாவன் போகணும்ன்றத கிருஷ்ணர் சொல்லிட்டாரு. போறது எப்படின்றது ரூட்டு பலராமா காட்டுறாரு. லக்ஷ்மணன் ஃபர்ஸ்ட், லக்ஷ்மணனா பலராமா, நம்மளுக்கு நித்யானந்தாவா. அனந்த சேஷா தூங்கி நம்ம பூமியை பிடிக்கிறது பத்தாது, நம்ம அந்த பூமிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம கோலோகம் போகணும். அதை நம்ம டார்கெட் பண்ணணும்ன்றது ரொம்ப முக்கியம். இதோட நம்ம எல்லாரும் இன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே. அப்புறம் ஏன் ப்ளூ கலர் ட்ரெஸ் போடுறாரு சொல்லலையே, உங்களுக்கு தெரியுமா? பலராமும் ப்ளூ, அதனால நித்யானந்தா ப்ளூ. ஓகே, அப்ப ஏன் ஒரிஜினலா ப்ளூ போடுறாங்கன்னா எல்லாமே கிருஷ்ணரோட உடம்பு ப்ளூ. அதனால அந்த ரசம் அதை என்ஜாய் பண்றதுக்கோசரம் எல்லா விதத்திலுமே கிருஷ்ணர் இருக்கணும்ன்றதால அவர் வெறும் ப்ளூ தான் போடுறாரு. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. இப்ப அவர் சொன்ன மாதிரி கிருஷ்ண கிருஷ்ணா சொல்லிட்டு நான் மறுபடியும் மீட் பண்றேன். நீங்க எல்லாம் போய் நித்யானந்தாவை நல்லா அவரோட அப்பியரன்ஸ் டே என்ஜாய் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா அப்பா மாதாஜி இப்பதான் கேக்குது. கேக்குது மாதாஜி.
கேட்டுச்சா? இவ்வளவு நேரம் கேட்கலையா? அங்க அன்மியூட் பண்ண முடியல மாதாஜி. ரொம்ப இப்பதான் சூப்பரா பண்ண முடியும். சூப்பரா ஹரே இருந்தது கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே அப்படியே கிருஷ்ணா. நேர்லயே நடக்கிற மாதிரியே எல்லாமே இருந்தது மாதாஜி. ஆமா, உண்மையாலுமே ஏன்னா அவர்தான் ஆதிகுரு, அதனால அப்படிதான் இருக்கும். அவர் அப்படியே இங்க உட்காந்து அவர்தான் பண்றாரு. இப்ப நான் பேசுறதுக்கு ரீசனும் அவர்தான், உங்கள் மேல இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு ரீசனும் அவர்தான். அதனால அவரை வந்து ஓட்டையே விடாதீங்க, அப்படியே புடிச்சுக்கோங்க. யாருக்கு தெரியும், நம்ம ரெக்கமெண்டேஷன் அவரே பண்ணி நம்மளுக்கோசரம் ஸ்பெஷலா அவரே வந்து கூட பிக்கப் பண்ணலாம் இல்ல, சொல்ல முடியாதே. அதனால எல்லாரும் ரெடியா இன்னைக்கு வந்து அவரை ப்ளீஸ் பண்றதுக்கு அவர் வந்திருக்காருன்னு நினைச்சிட்டு என்ன முடியுமோ, ஃபாஸ்டிங் டில் நூன் இருக்கு, உடம்பு முடிஞ்சா ஃபாஸ்ட் பண்ணுங்க, முடியலன்னா என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. அதுதான் முக்கியம். சேவை மனப்பான்மை தான் இம்பார்ட்டன்ட். நானும் ஃபாஸ்ட் பண்றேன்னு சொல்லி படுக்கிறதுக்கு வந்து நான் இவ்வளவு சேவை பண்ணனாதான் நித்யானந்தா சந்தோஷப்பட்டேன். ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? இது இதுல போடுங்க மாதாஜி. வைபா நான் குரூப்ல ஸ்கிரீன்ஷாட், மல்லிகா மாதாஜி ஸ்கிரீன்ஷாட் எடுத்தாங்க, அவங்க ஷேர் பண்ணாங்க. போட்டுட்டா மாதாஜி, வைபா குரூப்ல இப்ப போட்டுட்டா. ஓகே ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஒரு தடவை எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. நித்யானந்த அவத்யுதே தூர் வசுதா பிராணவல்லபா நித்யானந்தாவதுர் வசுதா வசுதா பிராணவல்லபா. பிராணவல்லபா. நித்யானந்த அவதுதே தூர் வசுதா பிராணவல்லபா நித்யானந்தாவதுதே வசுதா பிராணவல்லபா. जानवी जीवितापते कृष्ण प्रेम प्रद प्रभु जानवी जीवितापति कृष्ण प्रेम प्रभु. जानवी जीवितापति कृष्ण प्रेम प्रद प्रभु जानवी जीवितापति कृष्ण प्रेम प्रद प्रभु. पद्मावती स्तुत श्रीमान सचिनंदन पूर्वजा पद्मावती श्रीमान पद्मावती सुत श्रीमान सचिनंदन पूर्वजा पद्मावती श्रीमान सचिनंदन पूर्वजा. भावोन्मत जगत्रात रक्त कौर कलेवरः भावोन्मत जगत्रेदा रक्त गौर भावोन्मत जगत्रात रक्त कौर कलेवरः भावोन्मतो जगत्रेदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. புஷ்பா மாதாஜி இருக்காங்களா? இருக்க மாதாஜி. ஹரே இது கிருஷ்ணா படிங்களே, மாதாஜி. அந்த 12 நேம்ஸ் அந்த டெக்ஸ்ட் படிங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நித்யானந்தவதூதே. தியரி டெக்ஸ்ட் படிங்க. டெக்ஸ்ட். Okay, Mataji. One who recites these 12 auspicious holy names of the moon, like Nityananda Chandra, every day between 6 to 8:30 a.m., will become free from all difficulties and attain all his most cherished desires. Very soon, he will receive the mercy of Sri Chaitanya Deva. Sri Nityananda Prabhu is the emotional of eternal bliss. Embodiment of Mataji, embodiment, sorry. Sri
Nityananda Prabhu is the embodiment of eternal bliss. He is the moon of all Avadudas and the beloved of the life breath of Vasudeva, his wife. Vasudha, his wife. Vasudha. Sorry, Vasudha Mataji. Sorry, Mataji. No problem. Vasudha, his wife. Lord Nityananda is the husband enthusing Jahnavi with life. Nityananda Rama bestows ecstatic love for Krishna, and he is the Lord and master of the devotees. Sri Nityananda is the dear son of Padmavati, and he is full of splendor's transcendental majesty. Nitai is the older brother of Sachimada's son Nimai. Nityananda Avaduda is maddened in overwhelming ecstatic emotions. Sri Nityananda Prabhu is the savior of the universe. His complexion is golden, tinged with red. Hare Krishna, Mataji. Thank you, Hare Mataji. Krishna. Thank you so much. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram Ram, Ram Ram Hare. Hare Krishna. Hare Krishna, ma. Hare Krishna. YouTube